வணக்கம். இன்றைய வீடியோ சவுண்ட்ஸில் இருக்கக்கூடிய கிஸ்ஸிங் சவுண்ட்ஸை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறலாம். இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. ஓகே, ஏற்கனவே வந்து ரெக்கார்டிங் ஒன்று சின்னதாக ரெக்கார்டிங் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து கிஸ்ஸிங் சவுண்ட் இருக்குது. கிஸ்ஸிங் சவுண்ட் உள்ள ஏரியா இந்த ஏரியா தான். இதைத்தான் வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இதில் வந்து செலக்ட் ஆல் கொடுத்துருங்க. இங்கே கிளிக் பண்ணி மேலே எஃபெக்டில் போய்க்குங்க. இதில் வந்து நார்மலைஸ்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நார்மலைஸ் இதில் வந்து -3ன்னு வச்சுக்கோங்க. -3 அப்ளை. இது வந்து பிளாக் நாய்ஸ் உள்ளது, அதாவது கிஸ்ஸிங் நாய்ஸ் உள்ளது. இதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எஃபெக்ட், நாய்ஸ் ரெடக்ஷன், கெட் நாய்ஸ் ப்ரொஃபைல், செலக்ட் ஆல், அகைன் எஃபெக்ட், நாய்ஸ் ரிமூவல் அண்ட் ரிப்பேர், நாய்ஸ் ரெடக்ஷன். டிஃபால்ட்டாகவே ஒரு ப்ளே இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நீங்கள் வந்து வால்யூமை வந்து நீங்கள் வந்து மாற்றி அமைச்சுக்கலாம். எஃபெக்ட், நாய்ஸ் ரிமூவல், நாய்ஸ் ரிடக்ஷன். இதில் வந்து 12ன்னு கொடுத்துக்கோங்க. 6 இப்போ இப்படியே இருக்கட்டும். ஸோ இதில் உள்ள நாய்ஸ் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. ப்ளே பண்ணி பார்க்கலாம். வணக்கம். ரெக்கார்டிங்கில் இருக்கக்கூடிய கிஸ்ஸிங் சவுண்டை வந்து எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறோம்னா இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன். ஓகே, இதில் இருந்த கிஸ்ஸிங் சவுண்ட் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி அதே போல் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.